Hi friends, welcome to PoriyalaninPayanam. ஓகேங்களா, Oblique மிஷினிங்கை வந்து நம்ம எப்படி ஆர்த்தோகனல் மிஷினிங்ஸாக கன்வெர்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் வீடியோஸ்லேயே வந்து நம்ம ரெண்டு ஆப்ரேஷன்ஸ் பார்த்துருப்போம். அதாவது ஷேப்பிங் அண்ட் பிளானிங் ஆப்ரேஷன், அதே போல் மில்லிங் ஆப்ரேஷன்ஸ், இது ரெண்டுத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருப்போம். இந்த வீடியோஸில் டர்னிங் அண்ட் போரிங் ஆப்ரேஷன் அண்ட் ட்ரில்லிங் ஆப்ரேஷன், இந்த ரெண்டு ஆப்ளிக் மிஷினிங்கை எப்படி ஆர்த்தோகனல் மிஷினிங்ஸாக கன்வெர்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோஸில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். சரிங்களா, இன்கேஸ் இந்த வீடியோஸ் டைரெக்டாக வரீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் வீடியோஸ் பார்த்துட்டு வந்துடுங்க. அப்போ தான் உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். சரிங்களா, இப்போது ஃபஸ்ட்டு டர்னிங் அண்ட் போரிங் ஆப்ரேஷன். இந்த ஆப்ரேஷன் ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா சிங்கிள் பாயிண்ட் கட்டிங் டூல். ஓகேங்களா, இதுக்கு முன்னாடி பார்த்த மில்லிங் கட்டர் வந்து மல்டி பாயிண்ட் கட்டிங் டூல், ஆனால் இது வந்து சிங்கிள் பாயிண்ட் cutting tool oblique machining. சிங்கிள் பாயிண்ட் கட்டிங் டூல் ஆப்ளிக் மிஷினிங்கை நம்ம எதுவாக கன்வெர்ட் பண்ணுறோம் அப்படின்னா சிங்கிள் பாயிண்ட் கட்டிங் டூல் ஆர்த்தோகனல் மிஷினிங்காக வந்து நம்ம கன்வெர்ட் பண்ணுறோம். சிங்கிள் பாயிண்ட் கட்டிங் டூல் ஆர்த்தோகனல் மிஷினிங். ஆர்த்தோகனல் மிஷினிங்கை வந்து கன்வெர்ட் பண்ணுறோம். சரிங்களா, இதுக்கு முன்னாடி பார்த்தா சேம் ப்ரொசீஜர், அந்த 5 பேராமீட்டர்ஸும் இதில் எப்படி சேஞ்சஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட் பேராமீட்டர் ஆல்ஃபா. ஓகேங்களா, ரேக் ஆங்கிள் நம்ம டேரெக்டாகவே நோட் பண்ணிப்போம். ஆல்ஃபா பி, அதாவது ஏஏசி சிஸ்டத்தில் டேரெக்டாக அந்த டூல் ஜியாமெட்ரி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா டேரெக்டாகவே எடுத்துக்க போகிறோம். ஆர் அதர்வைஸ் ஓஆர்எஸ் சிஸ்டத்தில் டூல் ஜியாமெட்ரி கொடுத்துக்கலாம், டேரெக்டாக ஆல்ஃபாவோட வேல்யூஸை எடுத்துக்க போகிறோம். அடுத்தது ரெண்டாவது கண்டிஷன் என்ன அப்படின்னா T1 அன்கட் சிப் திக்னஸ். அன்கட் சிப் திக்னஸ் வந்து நமக்கு தெரியும் எஃப். நம்ம ஆர்த்தோகனல் மிஷினிங் இருந்தால் எஃப் மட்டும் எடுத்துப்போம். இது ஆப்ளிக் மிஷினிங்லேருந்து ஆர்த்தோகனல் கன்வெர்ட் பண்ணும்போது எஃப் இன்ட்டு காஸ் சிஎஸ் ஆர் அதர்வைஸ் எஃப் இன்ட்டு சைன் லேம்டா. ஓகேங்களா, அதே போல் தேர்டு வந்து வித் ஆப்ச் டி டிவைடட் பை காஸ் சிஎஸ் ஈக்குவல் டு டி டிவைடட் பை சைன் லேம்டா. ஓகேங்களா, இந்த இதில் இருக்கக்கூடிய நோட்டேஷன்ஸ் அண்ட் ஃபார்முலாஸ் நம்ம ரிமெம்பர் பண்ணி தான் ஆகணும், வேறு எந்த ஆப்ஷனுமே கிடையாது. சரிங்களா, அதையும் கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஃபோர்த் வந்து எஃப்சி வந்து நம்ம டேரெக்டாக ஆர்த்தோகனல் அண்ட் ஆப்ளிக் டேரெக்டாக எடுத்துக்க போகிறோம். அடுத்தது எஃப்டி வந்து நம்ம ரெண்டாக பிரிச்சுருப்போம், எஃப்ஏ அண்ட் எஃப்ஆர்னு சொல்லிட்டு. எஃப்ஏவோட ஃபார்முலாஸ் என்ன அப்படின்னா எஃப்டி காஸ் சிஎஸ், அதே போல் எஃப்ஆர் வந்து எஃப்டி சைன் சிஎஸ். ஓகேங்களா, இப்போது சிக்ஸ்த் ஒன்றா நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணுறது மெட்டீரியல் ரிமூவல் ரேட். மெட்டீரியல் ரிமூவல் ரேட்டுன்றது என்ன அப்படின்னா T1B இன்ட்டு விசி. ஓகேங்களா, இப்போ T1B1 நம்ம இந்த ரெண்டு ஈக்குவேஷன்ஸும் சப்ஸ்டிட் பண்ணோம் அப்படின்னா இதிலிருந்து எஃப்டி விசி நம்மளுக்கு கிடைக்குது. ஓகேங்களா, இப்போ கட்டிங் வெலாசிட்டி வந்து பர் மினிட்டில் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இதோட வேல்யூஸ் எப்படி கிடைக்கும் அப்படின்னா மீட்டர் கியூப் பர் மினிட்ஸில் கிடைக்கும். அதாவது ஒரு மினிட்டில் எவ்வளோ வால்யூம் ஆஃப் மெட்டீரியல் ரிமூவ் பண்ணுது அப்படின்றத இந்த ஃபார்முலாஸில் இருந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். சரிங்களா, இப்போ இருக்கக்கூடிய இந்த 6 பேராமீட்டர்ஸ் நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து ஆப்ளிக் மிஷினிலிருந்து ஆர்த்தோகனல் மிஷினிங் கன்வெர்ட் பண்ணும் போது தேவைப்படும். ஓகேங்களா, இன்கேஸ் ப்ராப்ளத்தில் அவங்க டேரெக்டாக டர்னிங் ஆப்ரேஷன் ஆர் போரிங் ஆப்ரேஷன் கொடுத்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த நோட்டேஷன்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணி தான் நம்ம அன்கட் சிப் திக்னஸ், அதே போல் பி, எஃப்ஏ அண்ட் எஃப்ஆர் மெட்டீரியல் ரிமூவல் ரேட், இது எல்லாத்தையும் நம்ம கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா, ஸோ கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம போகிறது என்ன அப்படின்னா ட்ரில்லிங் ஆப்ரேஷன். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஃபோர்த் ஆப்ரேஷன் ட்ரில்லிங் ஆப்ரேஷன்ஸ். ஓகேங்களா, முக்கியமான ஆப்ரேஷன்ஸ், இதில் நிறைய முக்கியமான கொஷின்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா, ஃபஸ்ட்டு ட்ரில்லிங் ஆப்ரேஷன்ஸில் ஃபஸ்ட் அது நோட்டேஷன்ஸ் பார்த்துருவோம். இந்த இடத்துல 2B. ஓகேங்களா, 2Bன்றது என்ன அப்படின்னா பின்றது இந்த இடத்துல பாயிண்ட் ஆங்கிள். ஓகேங்களா, ஆல்ஃபா ஹெச்ன்றது ஹெலிக்ஸ் ஆங்கிள். ஓகேங்களா, இந்த எம்டியாக இருக்கக்கூடிய போர்ஷன்ஸு வெப் அண்ட் இந்த ஃப்ளோட் சொல்லுவோம். இந்த இடத்துல இருக்கக்கூடியது ஷாங்க், அதே போல் ட்ரில்லிங் பிட்டோட டயாமீட்டர் டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கிறோம். சரிங்களா, இப்போது ஃபஸ்ட்டு ட்ரில்லிங் ஆப்ரேஷன் என்ன அப்படின்னா மல்டி பாயிண்ட் கட்டிங் டூல். ஓகேங்களா, ட்ரில்லிங் ஆப்ரேஷன்றது என்ன அப்படின்னா மல்டி பாயிண்ட் கட்டிங் டூல் ஆப்ளிக் மிஷினிங்.
ஓகேங்களா. இது நம்ம எதுவாக கன்வெர்ட் பண்ணுறோம் அப்படின்னா கன்வெர்ட் இன்டு சிங்கிள் பாயிண்ட் கட்டிங் டூல், single point cutting tool, orthogonal machining. ஓகேங்களா. மல்டி பாயிண்ட் ஆப்ளிக் மிஷினிங்கை நம்ம சிங்கிள் பாயிண்ட் கட்டிங் டூல், ஆர்த்தோகனல் மிஷினிங்கை வந்து கன்வெர்ட் பண்ண போகிறோம். சரிங்களா. இதிலிருந்து மெயினான டேட்டாஸ் என்ன அப்படின்னா நம்பர் ஆஃப் ஃப்ளூட்ஸ். ஓகேங்களா. நம்பர் ஆஃப் ஃப்ளூட்ஸ் equal to number of whips. ஓகேங்களா. இது ரெண்டுமே வந்து நம்பர் ஆஃப் ஃப்ளூட்ஸ் அண்ட் நம்பர் ஆஃப் whips எப்பயுமே வந்து ஈக்குவலாக இருக்கும். அதே போல் இதோட நம்பர்ஸும் நம்மளுக்கு ஈவன் நம்பர்ஸாக இருக்கும். ஓகேங்களா. ஈவன் நம்பர்ஸாக இருக்கும். ஏன் அப்படின்னா முக்கியமான ஈக்குவேஷன்ஸ் ஈவன் நம்பர்ஸாக இருக்கிறதுக்கான காரணம் என்னென்னா பேலன்சிங். ஓகேங்களா. ஆக்ட் ஆகக்கூடிய ஃபோர்ஸ்னால் அது பேலன்ஸ், அதாவது ட்ரில் பிட் வந்து பேலன்ஸை மேக் பண்ணுறதுக்காக இந்த நம்பர் ஆஃப் ஃப்ளூட்ஸ் அண்ட் நம்பர் ஆஃப் வெப்ஸை வந்து நம்மளுக்கு ஈவன் நம்பர்ஸில் வந்து வச்சுருக்காங்க. ஓகேங்களா. கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ஆல்ஃபா. ஓகேங்களா. ரேக் ஆங்கிள். இந்த இடத்துல ஆல்ஃபா ரேக் ஆங்கிள் எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணுறோம் அப்படின்னா ஆல்ஃபா பேக் ரேக் ஆங்கிள் tan இன்வர்ஸ் ஆஃப் 1/2 tan alpha h. alpha h என்றது என்னென்னா ஹெலிக்ஸ் டிவைடட் பை sin b. bன்றது நம்ம பாயிண்ட் ஆங்கிள், இதுக்கு முன்னாடியே பார்த்துருப்போம். ஆல்ஃபா ஹெச்ன்றது ஹெலிக்ஸ் ஆங்கிள். ஸோ இந்த ஃபார்முலாஸை நம்ம டைரெக்டாக நோட் பண்ணியிருப்போம். ஸோ நீங்கள் மெமரி பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. சரிங்களா. அதே போல் இந்த ஹெலிக்ஸ் ஆங்கிள். ஓகேங்களா. இந்த ஆல்ஃபா ஹெச்ன்றது ஹெலிக்ஸ் ஆங்கிள்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம். இந்த ஹெலிக்ஸ் ஆங்கிள் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அட் த சென்டர் ஆஃப் லைனில் பார்த்தோம் அப்படின்னா மினிமமாக இருக்கும். அதே போல் டுவர்ட்ஸ் த அவுட்டர் பெரி வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே வந்து இருக்கும். ஓகேங்களா. கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது ஆல்ஃபா ஹெச். ஓகேங்களா. மினிமம் அட் சென்டர். ஓகேங்களா. மேக்ஸிமம் அவுட்டர் பெரி. மேக்ஸிமம் towards peri. ஓகேங்களா. இந்த ஆல்ஃபா ஹெச் இந்த ஹெலிக்ஸ் ஆங்கிள் வந்து சென்டரில் மினிமமாகவும் போக போக நம்மளுக்கு மேக்ஸிமமாகவும் இருக்கும். ஓகேங்களா. எதனால் அப்படின்னா இந்த மினிமமாக இருக்கிறதுனால இந்த இடத்துல ஸ்ட்ராங். ஓகேங்களா. அந்த கட்டிங் ட்ரில் பிட், அதாவது ட்ரில் பிட் வந்து நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. பெரியில் அதோட ஆல்ஃபா எக்ஸ் மேக்ஸிமமாக இருக்கிறதுனால சிப் டிஸ்போஷல் ஈஸியாக வந்து இருக்குது. ஓகேங்களா. டிஸ்போஷல், இந்த சிப் டிஸ்போஷல் வந்து நம்மளுக்கு ஈஸியாக இருக்குது. ஓகேங்களா. பெரியில் அதோட ஆல்ஃபா எக்ஸ் ஹெலிக்ஸ் ஆங்கிள் அதிகமாக இருக்கிறதுனால. ஓகேங்களா. கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். சென்டரில் மினிமமாக இருக்கிறதுனால ட்ரில் பிட் நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே போல் பெரியில் நம்மளுக்கு இந்த ஹெலிக்ஸ் ஆங்கிள் அதிகமாக இருக்கிறதுனால சிப் டிஸ்போஷல் நம்மளுக்கு இன்னும் வந்து ஈஸியாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பாயிண்ட் ஆங்கிள். பாயிண்ட் ஆங்கிள் பாருங்கள். 2b ஈக்குவல் டு 118 டிகிரி, அதாவது ஸ்டாண்டர்டு பாயிண்ட் ஆங்கிள். ஸ்டாண்டர்டு பாயிண்ட் ஆங்கிள். ஓகேங்களா. ரொம்ப முக்கியமானது. ஸ்டாண்டர்ட் பாயிண்ட் ஆங்கிள் எவ்வளோன்னு சொல்லிட்டு கேட்பாங்க கொஷின்ஸில். அதாவது 2b ஈக்குவல் டு 118. ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயர் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் கேட்டிருக்கிறாங்க. ஸோ கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா 2bயோட வேல்யூஸ் வந்து இன்கேஸ் ஆஃப் ஹார்ட் ஒர்க் பீஸ். ஓகேங்களா. ஹார்ட் ஒர்க் பீஸுக்கு அதிகமாக இருக்கும். ஓகேங்களா. ஹார்ட் ஒர்க் பீஸ் ஏன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அதே போல் 2b இன்கேஸ் ஆஃப் ஷார்ட் ஒர்க் பீஸாக இருந்தது அப்படின்னா இந்த 118 விட கம்மியாக இருக்கும். சாஃப்ட் ஒர்க் பீஸ். ஓகேங்களா. அதே போல் இன்கேஸ் ஆஃப் வெரி சாஃப்ட் ஒர்க் பீஸுக்கு இந்த 2b இந்த பாயிண்ட் ஆங்கிள் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா 45 டிகிரி டு 50 டிகிரி. ஓகேங்களா. இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கும். வெரி சாஃப்ட் ஒர்க் பீஸ் ரொம்ப முக்கியமானது. இது எல்லாமே வந்து ப்ரீவியஸ் இயர் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் கேட்டுருக்குறாங்க. ஸோ கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த இடத்துல ஹார்ட். ஓகேங்களா. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஹார்ட் ஒர்க் பீஸ். ஓகேங்களா. இந்த ஹார்ட் ஒர்க் பீஸுக்கு வந்து நம்மளுக்கு
அதோட பி அதாவது பாயிண்ட் ஆங்கிள் எப்படி இருக்கும் அப்படின்னா 118 விட நம்மளுக்கு அதிகமாக இருக்கும். எங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. 2b வந்து 118. ஸோ b வந்து எவ்வளோ இருக்கும் அப்படின்னா 59. ஓகேங்களா, பியோட வேல்யூ வந்து 59 டிகிரியை விட அதிகமாக தான் இருக்கணும். இன்கேஸ் 59 விட கம்மியாக இருந்தது அப்படின்னா என்ன நடக்கும்னு பாருங்கள். 59 விட கம்மியானா இன்கேஸ் ஆஃப் நம்ம வந்து ஒரு 45 டிகிரி, ஓகேங்களா, 45 டிகிரி இந்த மாதிரி எடுத்துப்போம். 45 டிகிரி எடுத்துக்கலாம். இப்போது ஆட் ஒர்க் பீஸ், ஓகேங்களா, 45 டிகிரி நம்ம எடுத்துக்கிட்டு ஆட் ஒர்க் பீஸை நம்ம ட்ரில்லிங் பண்ணுறோம். ஆட் ஒர்க் பீஸை ட்ரில்லிங் பண்ணும்போது அதில் கண்டிப்பாக வந்து ஃபோர்ஸ் இன்க்ரீஸ், அதாவது ஃபோர்ஸ் வந்து கண்டிப்பாக அதிகமாக தான் இருக்கும். கரெக்டுங்களா? அப்படி ஃபோர்ஸஸ் அதிகமாக இருக்கும்போது, ஓகேங்களா, அதே போல் இந்த பீட்டாவோட ஆங்கிள் 45 டிகிரியாக இருந்தது அப்படின்னா இதோட கோனிக்கல் லென்த், ஓகேங்களா, கோனிக்கல் லென்த்தும் நம்மளுக்கு அதிகமாக இருக்கும். ஓகேங்களா, ஹார்ட் ஒர்க் பீஸை மெஷினிங் பண்ணும்போது ஃபோர்ஸஸ் அதிகமாக இருக்குது. ஸோ கோனிக்கல் லென்த்தும் அதிகமாக இருக்குது. கோனிக்கல் லென்த் அதிகமாக இருக்கும்போது ஈஸி டு பக்லிங் ஃபெயிலியர், ஓகேங்களா, பக்லிங் ஃபெயிலியர் ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து நம்மளுக்கு நிறையவே வந்து இருக்குது. ஈஸி டு பக்லிங் ஃபெயிலியர், ஓகேங்களா, ஏன்னா கோனிக்கல் லென்த் அதிகமாக இருக்கிறதுனால பக்லிங் ஃபெயிலியர் நடக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. இதுவே வந்து இன்கேஸ் ஆஃப் பியோட வேல்யூஸ் வந்து ஒரு 75 டிகிரி இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா ஹார்ட் ஒர்க் பீஸ் கண்டிப்பாக ஃபோர்ஸஸ் வந்து அதிகமாக தான் இருக்கும். ஆனால் கோனிக்கல் லென்த்தோட வேல்யூ வந்து இந்த இடத்துல கம்மியாக இருக்க போது ஸோ பக்லிங் ஃபெயிலியரை வந்து இந்த இடத்துல அவாய்ட் பண்ணும். ஓகேங்களா, பக்லிங் ஃபெயிலியரை இந்த இடத்துல அவாய்ட் பண்ணணும். ஏன்னா பாயிண்ட் ஆங்கிளை நம்ம இன்க்ரீஸ் பண்ணுறதுனால. ஓகேங்களா, கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். அதே போல் தான் சாஃப்ட் ஒர்க் பீஸ், ஓகேங்களா, சாஃப்ட் ஒர்க் பீஸ் வந்து பியோட வேல்யூஸ் வந்து 118 விட கம்மியாக இருக்கணும். ஓகேங்களா, 118 விட கம்மியாக இருந்தது அப்படின்னா பியோட வேல்யூ 118 மீன்ஸ் இப்போது 59 டிகிரியை விட கம்மியாக இருக்கிற பட்சத்தில் கோனிக்கல் லென்த்தோட வேல்யூஸ் வந்து அதிகமாக இருக்கும். கரெக்டாக, கோனிக்கல் லென்த்தோட வேல்யூஸ் அதிகமாக இருக்கும். அதே போல் கண்டினியூஸ் சிப்ஸ், ஓகேங்களா, ப்ரொடியூஸ் ஆகக்கூடிய கண்டினியூஸ் சிப்ஸ் வந்து டிஸ்போசல் ஆகிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். ஓகேங்களா, ஏன்னா சாஃப்ட் ஒர்க் பீஸ் என்னும் போது நம்மளுக்கு கண்டிப்பாக கண்டினியூஸ் சிப்ஸ் வந்து ப்ரொடியூஸ் ஆகும். ஓகேங்களா, அந்த கண்டினியூஸ் சிப்ஸ் வந்து ஈஸியாக டிஸ்போசல் ஆகிறதுக்கு இந்த கோனிக்கல் லென்த் அதிகமாக இருக்கிறது நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே வந்து இன்கேஸ் ஆஃப் பியோட ஆங்கிள் வந்து அதிகமாக 59 டிகிரியை விட அதிகமாக நம்ம இருந்துச்சு அப்படின்னா கோனிக்கல் லென்த்தோட வேல்யூஸ் வந்து கம்மியாக இருக்கும். சிப் டிஸ்போசல் வந்து நம்மளுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் சிப் டிஸ்போசல் கரெக்டாக இருக்காது நம்மளுக்கு. ஸோ அதனால் சாஃப்ட் ஒர்க் பீஸ், ஏன்னா சாஃப்ட் ஒர்க் பீஸ் வந்து 118 டிகிரியை விட கம்மியாக இருக்கணும். அதே போல் தான் வெரி சாஃப்ட் ஒர்க் பீஸும் இன்னும் கம்மியாக இருக்கும். சாஃப்ட் ஒர்க் பீஸை விட இன்னும் அதோட பாயிண்ட் ஆங்கிளில் வந்து 45 டிகிரி டு 50 டிகிரி இது போல் கம்மியாக இருக்கும். ஓகேங்களா, கம்மியாக இருக்கும்போது ஈஸி சிப் டிஸ்போசல் அண்ட் அது கூடயே வந்து இந்த பக்லிங் ஃபெயிலியரும் வந்து ஈஸியாக அவாய்ட் பண்ணலாம். ஏன் அப்படின்னா அதில் வெரி சாஃப்ட் ஒர்க் பீஸ்ன்றதுனால அதில் உண்டாகக்கூடிய ஃபோர்ஸஸும் வந்து நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்க போகுது. அப்படி ஃபோர்ஸஸும் கம்மியாக இருக்கும் போது அதிலோட பக்லிங் ஃபெயிலியரும் நம்மளுக்கு இதில் நடக்கிறதுக்கான வாய்ப்பும் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப கம்மி. நெக்ஸ்ட்டு ட்ரில்லிங் பிட்டோட மேனுஃபேக்சரிங் மெத்தட். ஓகேங்களா, மேனுஃபேக்சரிங் மெத்தட் வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதில் 2 மேனுஃபேக்சரிங் மெத்தட்ஸ் வந்து இருக்குது. ஓகேங்களா, ஒன்று என்ன அப்படின்னா ஃபஸ்ட் ஒன் ட்விஸ்டிங். ஓகேங்களா, ட்விஸ்டிங் மெத்தட் அண்ட் இது கூடயே வந்து என்ன மெத்தட் ஆட் ஆகுது அப்படின்னா ஃப்ரிக்ஷன் வெல்டிங் மெத்தட். ஓகேங்களா, அந்த 2 மெத்தட் மூலிமா வந்து நம்மளுக்கு ட்ரில்லிங் பிட்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறோம். சரிங்களா, எக்ஸாம்பிள் இப்போது ஒரு ராவாக வந்து ஒரு டயக்ராம்ஸ் ட்ரா பண்ணுவோம். இது வந்து எக்ஸாம்பிள் ஷாங்க் போர்ஷன்ஸ். ஓகேங்களா, இது வந்து நம்மளுக்கு ட்ரில் பிட். இதில் வந்து நம்மளுக்கு ஃப்ரூட்ஸ் வந்து இருக்கும். ஓகேங்களா, இதுதான் வந்து நம்மளுக்கு ஷாங்க் போர்ஷன் அண்ட் கோனிக்கல் போர்ஷன். ஓகேங்களா, எப்பயுமே நம்மளுக்கு ஆல்ஃபா ஹெச் ஹெலிக்ஸ் ஆங்கிள் எப்படி இருக்கும், சென்டரில்
மினிமமாக இருக்கும், அதே போல் ஆல்ஃபா ஹெச் பெரியில் மேக்ஸிமமாக இருக்கும். சரிங்களா, இது கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதை நம்ம ப்ரொடியூஸ் பண்ணணும். சரிங்களா, கண்டிப்பாக இதை மேனுஃபேக்சரிங் மெத்தடில் இதை ப்ரொடியூஸ் பண்ணணும். அப்போ ஃபஸ்ட்டு ஷாங்க் போர்ஷனை விட்டுருங்க, இந்த கோனிக்கல் போர்ஷன்ஸை மட்டும் பாருங்கள். கோனிக்கல் போர்ஷன்ஸு ஃபஸ்ட்டு வந்து இனிஷியலாக எப்பொழுதுமே வந்து ஈவனாக தான் இருக்க போகுது. ஓகேங்களா, இப்போ ஈவனாக ஒரு மெட்டீரியல் எடுத்துக்கிட்டு நம்ம ட்விஸ்டிங் மெத்தடு மூலிமா ட்விஸ்ட் பண்ணும்போது இதோட ஆல்ஃபா ஹெச், ஓகேங்களா, இந்த ஆல்ஃபா ஹெச் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக ஈவனாக தான் இருக்க போகுது, வேரியேஷன்ஸ் இருக்காது. ஓகேங்களா, இந்த டயாமீட்டர்ஸ் வந்து ஈவனாக இருக்கும் போது, ஓகேங்களா, நம்ம எடுத்துக்கக்கூடிய ஒர்க் பீஸ் அண்ட் இந்த டயாமீட்டர் ஈவனாக இருக்கும் போது நம்ம ட்விஸ்டிங் மூலிமா ஆப்ரேஷன்ஸை யூஸ் பண்ணாலும் இந்த எலிக்ஸ், ஓகேங்களா, இந்த எலிக்ஸ் ஆங்கிள் வந்து ஈவனாக தான் இருக்கும், வேரியேஷன்ஸ் இருக்காது. அதாவது மினிமம் டு மேக்ஸிமம், பெரியில் மேக்ஸிமமாக இருக்குது. அதுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த டயாமீட்டரில் வந்து வேரியேஷன்ஸ் இருக்கும், வேரிங் த டயாமீட்டர். ஓகேங்களா, இந்த டயாமீட்டரை வேரி பண்ணும்போது கண்டிப்பாக இதில் ட்விஸ்டிங் ப்ராசஸ் நம்ம அப்ளை பண்ணுவோம். இதில் ட்விஸ்டிங் அப்ளை பண்ணும்போது இந்த ஆல்ஃபா ஹெச்சும் வந்து வேரியேஷன்ஸ் இருக்கும். ஓகேங்களா, ஆல்ஃபா ஹெச்சோட வேல்யூஸும் வந்து மினிமம் டு மேக்ஸிமமாக வந்து வேரியேஷன் இருக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியமானது, கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. டயாமீட்டரில் வேரியேஷன் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதோட ஹெலிக்ஸ் ஆங்கிள்லையும் வேரியேஷன் இருக்கும். இந்த மெத்தட் வந்து ட்விஸ்டிங் மூலிமா அந்த கோனிக்கல் போர்ஷன்ஸை ஃபஸ்ட்டு வந்து மேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த ஷாங்க் ஃபோர்ஸஸ், அதாவது ப்ளைனாக இருக்கக்கூடிய இந்த ஷாங்க் ஃபோர்ஸஸை மட்டும் நெக்ஸ்ட் இருக்கக்கூடிய இந்த ஃப்ரிக்ஷன் வெல்டிங் மூலிமா வந்து இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணுறோம். ஓகேங்களா, இப்போ இந்த ரெண்டு மெத்தட் ட்விஸ்டிங் அண்ட் ஃப்ரிக்ஷன் வெல்டிங் மூலிமா வந்து நம்மளுக்கு ட்ரில்லிங் பிட்டை வந்து செய்கிறாங்க. ஓகேங்களா, கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். இதிலிருந்து நம்ம ஃபஸ்ட் இனிஷியலி கேட்கக்கூடிய ப்ராசஸ் பராமீட்டர் 5 ப்ராசஸ் பராமீட்டர்ஸ் பார்ப்போம். அதில் ஃபஸ்ட்டு ப்ராசஸ் பராமீட்டர் T1. T1ன்றது என்ன அப்படின்னா ஈக்குவல் டு F/2 sin B. ஓகேங்களா, Fன்றது ஃபீடு தெரியும், Bன்றது பாயிண்ட் ஆங்கிள். அதே போல் செகண்ட் B ஈக்குவல் டு D/2 sin B. ஓகேங்களா, இந்த இடத்துல Dன்றது என்ன அப்படின்னா diameter of drill bit, dia of drill bit. ஓகேங்களா, இந்த இடத்துல Dன்றது dia of drill bit. இதுக்கு முன்னாடிலாம் நம்ம ஸ்மால் D பார்த்துருப்போம், கொஞ்சம் டெப்த் ஆஃப் கட். ஆனால் இந்த இடத்துல ஸ்மால் D கிடையாது, கேபிட்டல் D. ஓகேங்களா, கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன இடத்துலையும் நம்ம மாற்றிருக்கிறத நீங்கள் மெமரி பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. சரிங்களா, அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து எஃப்சியை வந்து நம்ம டைரெக்டாக எடுத்துப்போம். ஓகேங்களா, அதுக்கு முன்னாடி தெரிஞ்சது தான். அதே போல் இந்த இடத்துல டோட்டல் த்ரஸ்ட்டில் இருந்து நம்ம எஃப்டியை கண்டுபிடிப்போம். டோட்டல் த்ரஸ்ட்ன்றது என்ன அப்படின்னா 5 × FT sin B. ஓகேங்களா, இதுதான் ஃபார்முலாஸ். இதிலிருந்து FT மட்டும்தான் நம்மளுக்கு தேவை. ஸோ FTயை வச்சுக்கிட்டு டோட்டல் த்ரஸ்ட் divided by 5 sin B. Bன்றது பாயிண்ட் ஆங்கிள். ஓகேங்களா, இது நம்மளுக்கு இதுக்கு முன்னாடி தெரிஞ்சது தான். அதே போல் அடுத்தது என்ன அப்படின்னா டார்க் ரெக்யர்டு. ஓகேங்களா, டார்க் ரெக்யர்டோட வேல்யூஸ் என்ன அப்படின்னா 0.6 FC × D. Dன்றது diameter of drill bit. ஓகேங்களா, இதில் நம்மளுக்கு வந்து என்ன தேவை அப்படின்னா எஃப்சி மட்டும்தான் தேவை. ஸோ எஃப்சியை மட்டும் வச்சுக்கிட்டு ரெமைனிங் இருக்கக்கூடிய டேட்டாஸ் அந்த பக்கம் எடுத்துகிட்டு வருவோம். டார்க் ரெக்கார்ட் டிவைடட் பை 0.6 × T. ஓகேங்களா, இந்த ரெண்டு ஃபார்முலாஸ் நம்மளுக்கு தேவைப்படும். ஸோ நம்ம எஃப்டி அண்ட் எஃப்சி இது ரெண்டுமே வந்து முக்கியமானது. ஓகேங்களா, அதே போல் T1 B1. அடுத்தது நம்ம எப்பயுமே பார்க்க போகிறது மெட்டீரியல் ரிமூவல் ரேட். ஸோ MRR, இந்த MRRக்கான ஃபார்முலாஸ் பாருங்கள், T1B × VC. ஓகேங்களா, VCன்றது கட்டிங் வெலாசிட்டி. இந்த இடத்துல F/2 D/2 × VC. ஓகேங்களா, இதிலிருந்து FD/4 × VC. இந்த இடத்துல (2) D/2 எப்படி போட்டோம் அப்படின்னு இன்கேஸ் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம T1 என்னென்ன எடுத்திருப்போம், F/2 sin Bன்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம். அதே போல் Bனா அதோட வேல்யூஸ் வந்து D/2 sin
பின்னு சொல்லி பார்த்துருப்போம். ரிமைனிங் இருக்கக்கூடிய விசி. ஸோ சைன் பி கேன்சல். ஸோ அதுக்காக தான் f/2 d/2 இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்கோம். ரிமைனிங் இருக்கக்கூடிய எஃப்சி வந்து இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ மெட்டீரியல் ரிமூவல் ரேட் வந்து FT/4 இன்ட்டு விசி. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னா இது எல்லா மெட்டீரியல் ரிமூவல் ரேட்லேயும் வந்து நம்மளுக்கு இந்த FDVC மட்டும்தான் இருக்கும். ஓகேங்களா? இந்த /4 வந்து நிறைய ஈக்குவேஷன்ஸில் இருக்காது, இந்த ஈக்குவேஷன்ஸில் இருக்கும். கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ட்ரில்லிங் பிட்டில் இந்த இடத்துல /4 மெட்டீரியல் ரிமூவல் ரேட்டில். அதே போல் இந்த இடத்துல டின்றது டயாமீட்டர் ஆஃப் ட்ரில் பிட், டெப்த் ஆஃப் கட்டு கிடையாது. ஓகேங்களா? அதையும் கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த பார்த்துருக்கக்கூடிய இந்த ப்ராசஸ் பேராமீட்டர்ஸில் இருந்து நம்ம ஆப்ளிக்யூ மிஷினிங் இருந்து ஆர்த்தோகனல் மிஷினிங்கை கன்வெர்ட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு தேவையான ரெக்கார்ட் டேட்டாவை இதிலிருந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். சரிங்களா? இப்போ இது வரைக்கும் நம்ம 4 ப்ராசஸ் பேராமீட்டர்ஸ் பார்த்துருப்போம். அந்த 4 ஆப்ரேஷன்ஸ். ஓகேங்களா? இந்த 4 ஆப்ரேஷன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆப்ரேஷன்ஸ். ப்ராப்ளம் சால்வ் பண்ணும்போது கிவன் டேட்டாஸில் இந்த ஆப்ரேஷன்ஸை டைரெக்டாக மென்ஷன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இதுக்கான ப்ரொசீஜரை நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் ஆர்த்தோகனல் மிஷினிங்க்கான ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி தான் நம்ம ஆர்த்தோகனலாக வச்சு ப்ராப்ளம் சால்வ் பண்ணணும். ஓகேங்களா? கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இன் கேஸ் ஆஃப் ஏதாச்சும் உங்களுக்கு இதில் டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகேங்களா? தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.